ஸோ கண்ணா லட்டு தின்ன ஆசையா. ஸோ மக்களே உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், இந்த வீடியோ நம்ம அன்பாக்ஸ் பண்ணோம்ல, இதுவும் நான் கிவ்வே தான் கொடுப்பேன். கிவ்வேல வின் பண்ணுறவங்க கைஸ் கொஞ்சம் பார்த்து வெடிங்க, சரிங்களா? கை ஃபுல்லாக யானை வெடி. இது வெடிக்கிறதுக்கே ஒரு தீபாவளி பத்தாது, அவ்வளோ வெடி வச்சிருக்காங்க. வேற மாதிரி இங்கே பாருங்க, கையில் கூலி பார்த்தோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது விடாமுயற்சி. இதெல்லாம் வச்சிங்கன்னா ஒரு ஏரியாவுக்கு போக போகலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு சாட்டிஸ்ஃபை ஆன அளவுக்கு பட்டாசு நிறைய இருக்கும். ஹலோ, வெல்கம் பேக் டு முரளிஸ் vlog. இன்னைக்கு நம்ம வலங்கைமான்ல இருந்து வாங்கிட்டு வந்த நாட்டு வெடி அன்பாக்சிங் தான் பார்க்க போறோம். இது எங்க வாங்கினதுன்னா விஷாலினி ஃபயர் ஒர்க்ஸ்ல தான் வாங்கணும். நம்ம விஷாலினி ஃபயர் ஒர்க்ஸோட ஷாப் ரிவ்யூ போன வருஷம் போட்டிருப்பேன். இந்த வருஷம் நம்ம அன்பாக்சிங் வீடியோ போட போறோம். இந்த வீடியோல பாத்தீங்கன்னா இந்த பர்டிகுலர் பாக்ஸ்ல 2500 ரூபா ஒர்த்தான நாட்டு வெடிகள் இருக்குங்க. அதுதான் நம்ம பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஸோ கைஸ், பேக்கிங்லாம் பார்த்தீங்கன்னா பக்காவாக பண்ணியிருக்காங்க. ஸோ ஓப்பன் பண்ணிடலாமா? இதெல்லாம் நம்ம வந்து வாரம் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ பேக்கிங் வைஸ் பக்காவே பண்ணியிருக்காங்க. காற்று போகாத அளவுக்கு இந்த சைட் பேக் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம நீங்கள் எதிர்பார்த்த நாட்டு வெடி வேற லெவலில் இருக்க போகுது இந்த அன்பாக்சிங் கைஸ். எதிர்பார்த்திருந்த நாட்டு வெடி வந்தாச்சு. என்னென்ன இருக்குன்னு பார்த்துடலாமா? ஸோ இங்கே ஆரம்பத்தில் எடுத்த உடனே நம்ம 5 இன்ச்சுக்கெல்லாம் போக தேவையில்ல. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம இனிஷியல் ஸ்மால்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா கலராக நம்ம கண்ணை கவர்ற மாதிரி நாட்டு வெடி வச்சுருக்கீங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து ஒரு 3 இன்ச்சு ஸ்மால் சைஸு. பட் வெடி தரமாக இருக்குங்க. நீங்கள் சிவகாசியில் ஒரு கோல்டுலாம் வாங்கி வெடிச்சிங்கன்னா அதை விட இது சவுண்டாக இருக்கும். ஸோ வெறித்தனமான ஒரு வெடின்னு சொல்லலாம். இந்த வெடி பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு வெடின்னு சொல்லுவாங்க. ஒரு கட்டுக்கு 10 இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் என் கையில் 5 இருக்கு. இதுக்கப்புறம் எத்தனை வருதுன்னு தெரியல. ஸோ இந்த 5 இங்கே வச்சிருவோம். இது பார்த்தீங்கன்னா இது ஒன்று வருது 6. இது வரைக்கும் 6 வந்துருக்கு நம்ம கையில். இன்னும் எத்தனை வருதுன்னு தெரியல. இதோட சின்ன சைஸ் இருக்கு, சோட்டா. இங்கே பாருங்க, இது எத்தனை இருக்கு பாருங்க. கலராக இருக்குங்க. இதை பார்த்தாவே வெடிக்கணும்னு ஆசையாக இருக்கு. அந்த அளவு ஒரு நம்மளுக்கு ஒரு கியூரியாசிட்டி கிரியேட் பண்ற வெடிகள் இதெல்லாம் பார்த்தாவே செம்மையா இருக்கு. இங்க பாருங்க, இதுக்கு 10 கட்டு வச்சிருக்கேங்க. கை ஃபுல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் சணல் வெடி, சணல் பாம், ஹைட்ரோ பாம் அப்படிலாம் நீங்க கேள்விப்படலாம். சணல் வேற லெவல்ல இருக்கும். சிவகாசியில நீங்க ஆட்டோ பாம்லாம் வெடிச்சு கேள்விப்பட்டிருப்பீங்க. இது ஒன்று வெடிங்க, இடமே பள்ளமாயிடும். அந்த அளவு ஒரு ஒர்த்தான வெடி. இது ஒரு பாக்கெட் வச்சிருக்காங்க. ஸோ கண்ணா லட்டு தின்ன ஆசையா. இந்த டைம்ல சீசன்ல பார்த்தீங்கன்னா லட்டு ரொம்ப ஃபேமஸா இருக்கா. லட்டு வெடின்னு சொல்லலாம், குண்டு சணல்னு சொல்லலாம். ஸோ சணல் குண்டு உங்களுக்கு இருக்குங்க. இதுவும் வந்து சின்ன சைஸ் வச்சிருக்காங்க. இது பெரிய சைஸ்லாம் இருக்கும். அதெல்லாம் நம்ம பார்க்கலாம். இருந்தால் நல்லா இருக்கும். நான் ஒரு கலெக்டிவாக ஒரு 2500 ரூபாய் போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அவங்களும் அது போட்டிருக்காங்க, அதுக்கு மதிச்சு போட்டிருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி யானை வெடி, லட்சுமி வெடி இதெல்லாமே சேம் தான், லேபிள் தான் மாறி இருக்கும். ஸோ இதுவே ஒரு 10 இது வந்துருக்குங்க. 10 கட்டு வெடி பண்டல் வந்துகிட்டே இருக்குங்க. இப்போ போகலாம் நம்ம. இது பார்த்தீங்கன்னா 5 இன்ச்சு யானை. ஸோ 5 இன்ச்சு யானை வச்சிருக்காங்க. இது 2 இருக்கு இப்போதைக்கு. இது 6 இன்ச்சு லட்சுமி இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், சைஸ் ஒன்று அதிகமாக இருக்கு. ஸோ 3 வச்சிருக்காங்க 6 இன்ச்சு லட்சுமி. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, வரி நாட்டு வெடி. இது வந்து ஒரு கட்டு வந்திருக்கு. ஸோ இது கூட பார்த்தீங்கன்னா யானை வெடிங்க. யானை வெடி அள்ளி தெளிச்சிருக்காங்க. மாஸ்டர் பீஸுங்க. பாருங்க, கை ஃபுல்லா யானை வெடி. இதை வெடிக்கிறதுக்கே ஒரு தீபாவளி பத்தாது, அவ்வளோ வெடி வச்சிருக்காங்க. உண்மையிலேயே நம்ம சிவகாசி வெடியெல்லாம் பார்க்கறதுக்கு இந்த வெடியெல்லாம் நீங்க வாங்கலாம் தைரியமா. ஏன்னா இதெல்லாம் நம்ம காஸ்டும் கம்மி, உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் அதிகமாக கொடுக்குற வெடிகள். இதெல்லாம் ப்ளூ கலரு செமையில்ல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த ப்ளூ கலரு. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த ஸ்மால் சைஸ் வந்து ஒரு 10 பண்டில் கொடுத்துருக்காங்க. அதாவது 10 கட்டு வெடி கொடுத்துருக்காங்க.
அதோட கொஞ்சம் பெரிய சைஸ் இந்த மாதிரி ஒரு 10 வந்திருக்கு. கொஞ்சம் தடியா இருக்கிறது இது வந்து இப்போதைக்கு 5 கட்டு இருக்கு. 6 இன்ச் வந்து 3 இருக்கு. இதுக்கப்புறம் வரும் நிறைய. ஸோ ஒன்னு சைஸ் பாத்தீங்கன்னா சைஸ் வேரி ஆகுதுங்க. ஒன்னு மெலிசா இருக்கு, ஒன்னு குண்டா இருக்கு. இங்க பாருங்க ஸ்பைடர்மேன் வெடி, ஸ்பைடர்மேன் 2 கட்டு வந்திருக்கு. வேற லெவல்ல இருக்க போகுது கைஸ், வேற லெவல்ல இருக்க போகுது. மக்களை நீங்க ஆவலுடன் எதிர்பார்த்திருந்த ட்ரம் வெடிகள் நீங்க நெக்ஸ்ட் பார்க்க போறீங்க. ட்ரம் வெடி கூலியோட ட்ரம் வெடி வந்திருக்குங்க. இங்க பாத்தீங்கன்னா தெரியும் மிஷின் 3 இது மாதிரி எத்தனை வச்சிருக்காங்கன்னா ஏகப்பட்டது வச்சிருக்காங்க. ஸோ ஜோக்கரும் வந்திருக்கு. ட்ரம் வெடியில ஜோக்கர் சிமிலர் சைஸ் ஜோக்கரும் வந்திருக்கு. கூலி வந்திருக்கு. த கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் இவரும் வந்திருக்காரு. ஸோ பயங்கரமா ஹிட் ஆகி ஓடிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன் படம். அதுக்கான வெடியும் அவங்க போட்டிருக்காங்க. இந்த வருஷத்தோட எந்தெந்த படங்கள் வந்து ஃபேமஸா இருக்கோ அந்த படத்தோட லேபிள் வந்து நாட்டு வெடியில நீங்க பார்க்கலாம். த கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் இந்த வருஷத்தோட பயங்கரமா கலெக்ஷன் பண்ண படம். அடுத்து வரவிருக்கிறது கூலி. ஸோ கூலியும் வச்சிருக்காங்க பாருங்க, கூலியும் இருக்கு. இங்க பாருங்க ஏகப்பட்ட ட்ரம் அப்படியே வச்சிருக்காங்க. ஸோ இங்க பாருங்க அள்ளலாம், அள்ளி தூக்கலாம். அல்ற நான் அப்படியே எப்படி அல்ற பாருங்க. ஸோ மக்களே உங்களுக்கு ஒன்று சொல்றேன், இந்த வீடியோ நம்ம அன்பாக்ஸ் பண்ணோம்ல, இதுவும் நான் கிவ் தான் கொடுக்க போறேன். இந்த கிவ் கான்டெக்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ போஸ்ட் பண்ணதுலேருந்து ஒரு 7 days டைம்குள்ள கமெண்ட் பண்றவங்களுக்கு எல்லாருக்குமே கிடைக்கும். சரிங்களா? ஸோ எல்லாருக்குமே கிடைக்கிற அளவுக்கு நான் வந்து உங்களுக்கு டிரான்ஸ்பரண்டா கிவ் அவே அனௌன்ஸ்மெண்ட்லாம் இருக்கும். இது பார்த்து ஆசையா இருக்குங்க, எவ்வளோ ஆசையா இருக்கு தெரியுமா? இங்க பாருங்க. ஸோ இது அப்படியே கையில ஹோல்ட் பண்ணிட்டே இருக்கலாம் போல இருக்குது. ஏகப்பட்டது வந்திருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு 30-40 ட்ரம் வெடி இருக்கும் போல இருக்கு. ஐயோ ஐயோ ஐயோ, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 இன்ச்சு ட்ரம். ஓகேங்களா? இதுக்கப்புறம் வரப்போறது 4 இன்ச்சு தி கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் 4 இன்ச்சு சோக்கர் 4 இன்ச்சு. இதில் கூலி மிஸ் ஆகுது. ஸோ கூலி வந்து இதுக்கப்புறம் வரும். ஓகேங்களா? இனிமேல் தான் லேபிள்லாம் ரெடி பண்ணிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க கைஸ், இங்கே பாருங்க கைஸ், அல்ற ஐயோ பவுடரு மருந்து கொட்டுது. கொஞ்சம் மருந்து அதிகமாக இருக்கிற பட்டாசு. இதெல்லாம் மிஷின் 3 கிடையாது, நாட்டு 3. இது வைக்கும்போது பார்த்து பத்திரமா வைங்க. இது அன்பாக்சிங் பண்றவங்க நம்ம பண்ணிடலாம், வெடிக்கிறவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. கிவ்அவேல வின் பண்றவங்க கைஸ் கொஞ்சம் பார்த்து வெடிங்க. சரிங்களா? இப்போ நான் வச்சது வந்து 5 இன்ச்சு ட்ரம், இது 4 இன்ச்சு ஜோக்கர் எல்லாமே இருக்கு கைஸ். ட்ரம் வெடி வச்சு தெரிச்சிருக்காங்க. விஷாலினி பொறுத்த வரைக்கும் இவங்க லேபிள் எல்லாமே தாறுமாறா இருக்கும். அடுத்த ட்ரம் எது தெரியுங்களா? ஸ்பைடர்மேன் 4 இன்ச்சு ட்ரம், கொஞ்சம் பெரிய சைஸ் தடியா இருக்கும் கைஸ். கோல்டு, இந்த கோல்டு லேட்டஸ்ட் ஆனாலும் லேட்டஸ்டா வெடிக்கும். லேட்டஸ்டாவா வளரணும் கைஸ். இங்க பாருங்க கோல்டு, கோல்டு கூடவே இந்த ரெட் கலர் மிஷின் 3. ஐயோ ஐயோ ஐயோ, இது வரைக்கும் நீங்க பார்க்காத கலரு, ராமர் கலர்ல வச்சிருக்காங்க. வேற வேற மாதிரி. இங்க பாருங்க கையில எவ்வளவு பட்டாசுங்க. விஷாலினி இந்த வாட்டி தெரிக்க விட்டுருக்காரு விஷாலினி. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது ஜல்லிக்கட்டு. ஜல்லிக்கட்டுங்க. ஸோ இதை பார்த்தா மக்கள் எல்லாம் துள்ளிக்கிட்டு வாங்குவாங்க, அந்த மாதிரி இருக்குது ஜல்லிக்கட்டு வெடி. ஒன்றும் பாருங்க வெறித்தனமா இருக்கும் போது கைஸ். இது வெடிக்கும் போது பார்த்து வெடிங்க. நாட்டு 3 வச்ச ஸ்பாட்ல வெடிப்பாப்ல தலைவர். ஸோ கொஞ்சம் தூரமான டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி வெடிங்க. நம்ம கோட்டு பார்த்தோம், கூலி பார்த்தோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது விடாமுயற்சி. ஸோ கைஸ் தலை ஃபேன்ஸ் இங்க பாருங்க, உங்களுக்காக விடாமுயற்சி போட்டிருக்காங்க. உங்களுக்காக வந்த ஒரு வெறித்தனமான 8 இன்ச்சு ட்ரம். அது கிட்டத்தட்ட 1/2 கிலோ இருக்கும். 1/2 கிலோ ட்ரம்முங்க அது. அடுத்து நம்ம பார்க்க போறது இந்த மாதிரி கோல்டுல பாத்தீங்கன்னா முன்னாடி பார்த்தது இதோட சின்ன சைஸ், இது பெரிய சைஸ். எத்தனை வந்துருக்குன்னா இது ஒரு 5 வச்சிருக்கீங்க. வேற லெவல் பண்ணிருக்காங்க. விஷாலினில ஒர்த்துன்னு சொல்லுவேன். இந்த தீபாவளிக்கு அடுத்த தீபாவளிக்கு நீங்க வெடியை வச்சு வெடிக்கலாம், அந்த அளவு பட்டாசு கொடுக்குறாங்க. ஸோ அது கூடவே பார்த்தீங்கன்னா இங்கே கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் ஜோக்கர்ன்ற வெடி 1-2 வச்சிருக்காங்க. இது வந்து மிஸ் ஆன வெடி, இது உள்ள மிக்ஸ் ஆகி அப்படி இருக்கிறதுனால எடுத்து வச்சேன் நான். சரிங்களா? இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போறது மருந்து. பார்த்தீங்களா தெரியுதா மருந்து? ஸோ இது பவர்ஃபுல்லான வெடிங்க. நாட்டு வெடின்றது பவர்ஃபுல், சும்மா கிடையாது. கிட்ஸ் கொஞ்சம் பார்த்து வெடிங்க. நம்ம கிவ்அவே கொடுக்குறோன்ற பேர்ல நீங்க வந்து ஈஸியா அதை வந்து டேக்கன் ஃபார் கிராண்டடா எடுத்துக்கூடாது. இதை வெடிக்கும் போது கொஞ்சம் சேஃப்டியோட வெடிங்க. பேரண்ட்ஸ் கூட சேர்த்து வெடிங்க. இல்ல பெரியவங்க யாருனா இருந்தா அவங்க கூட சேர்ந்து வெடிங்க. பெரியவங்களா இருந்தா அவங்களுக்கு சொல்லணும்னு தேவை கிடையாது, உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். ஸோ இதனால உங்களுக்கும் பிரச்சனை வரக்கூடாது, எனக்கும் பிரச்சனை வராது. அதனால சொல்றேன், இதெல்லாமே உங்க பொறுப்பு. வெடிக்கிறது எல்லாமே உங்க பொறுப்பு. நீங்க பார்த்து சேஃப்டியா வெடிங்க, அதுதான் எனக்கு தேவை. ஸோ இது பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு 10 இன்ச்சு
10 இன்ச்சு நாட்டு வெடி. ஸோ மிஷின் தெரி தான், கொஞ்சம் சேஃப்டி தான், இது கொஞ்சம் பயப்பட தேவையில்ல. பட் அட் த சேம் டைம் கூட ஒரு பெரிய ஆள் வச்சு வெடிங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் வந்து நிறைய லேபிள் மாற்றி வரும். லட்சுமி வரும், ராவணன் வரும், ஏகப்பட்டது இருக்கும். ஸோ இது வந்திருக்கு. இதை தவிர்த்து ஸோ இவங்க கடையில் நிறைய பல்கான வெடிகள்லாம் இருக்குங்க. ஓகேங்களா? சணல் சரம் இருக்குது, வானம்லாம் இருக்குது, அதெல்லாமே இருக்கும். நான் வானம்லாம் நம்ம எங்கே வெடிக்கிறது, நம்ம இருக்கிற ஏரியாவில் ரெசிடென்ஷியல் ஏரியா வானம்லாம் வெடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஊர் சைடில் இருக்கிறவங்க கண்டிப்பாக வெடிக்கலாம். அந்த மாதிரி ஆட்களுக்கு வானம்லாம் வேணும்னா இந்த பாக்ஸ் நீங்கள் ஆர்டர் பண்ணும்போது அவங்க கிட்ட கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அதே மாதிரி 1 கிலோ வெடி 2 கிலோ வெடிலாம் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் அவங்க கிட்ட கேட்டிங்கன்னா அவங்க கொடுப்பாங்க. சரிங்களா? அவங்க கையில் இருக்கா இல்லைன்னு தெரியல. போன வருஷம் இருந்தது, இந்த வருஷம் பெரிய பெரிய வெடிலாம் கொஞ்சம் தடை பண்ணிட்டாங்க. பட் நான் என்ன பண்ணலான்றேன்னா, நம்ம கிவ்அவேல வின் பண்ணுறவங்களுக்கு என்னால் முடிஞ்ச அளவு எங்கே இருந்தாச்சும் உங்களுக்கு வந்து ஒரு 1 கிலோ இல்லை 2 கிலோ வெடிங்கெல்லாம் வந்து வாங்கி இந்த கிவ்அவே பாக்ஸோட சேர்த்து அனுப்புகிறேன் நான். சரிங்களா? அதுதான் என்னோட டியூட்டி. கண்டிப்பாக ஐ வில் மேக் ஷூர் தட் யூ வில் கெட் தட் கைண்ட் ஆஃப் பெரிய பெரிய வெடி. ஓகேங்களா? பார்த்து சூதானமாக வெடிங்க மக்களே. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இவ்வளோ பட்டாசு பாருங்க. லுக் அட் திஸ் கைஸ், லுக் அட் திஸ். 2 தீபாவளி வேணும் உங்களுக்கு வெடிக்கிறதுக்கு. ஒரு வீட்டுக்கு 2-3 பேர் இருந்தீங்கன்னா வெடிச்சிடலாம். பட் உங்களுக்கு வீட்டுக்கு மட்டும் குப்பை வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி வெடிகள் போதும். ஒரு 4 வீட்டுக்கு குப்பை வரணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி வெடிகள் போதும். ஒரு தெருவுக்கே குப்பை வரணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி வெடிகளை வெடிக்கணும் கைஸ். பவர்ஃபுல்லான வெடி. இங்கே பாருங்க, இதெல்லாம் வச்சிங்கன்னா ஒரு ஏரியாவுக்கே குப்பை போகலாம். அந்த அளவு சவுண்டு வந்து ஒரு ஏரியாவிலேருந்து இன்னொரு ஏரியா. சப்போஸ் நம்ம கிண்டியில் இருக்கோம்னா ஆலந்தூருக்கு கேட்கும். ஆலந்தூரில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வேளச்சேரி, அந்த மாதிரி இப்படி போயிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி வெடி எல்லாமே பயங்கரமாக இருக்கும். பயங்கரமான வெடிகள். பார்த்து பத்திரமா வெடிக்கணும். இது மிஷின் தெரி. ஸோ சின்ன பசங்களா பார்த்து பத்திரமா வெடிங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் விஷாலினியில் இவ்வளோ பட்டாசு எடுப்பாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. 2500 ரூபாய்க்கு இது ஒர்த்த பர்ச்சேஸுங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நம்மளுக்கு கிடையவே கிடையாது. நாட்டு வெடியோட வேல்யூ வந்து வெடிச்சவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நான் படிச்சிருக்கேன், பார்த்துருக்கேன் கண்கூடா. அதனால சொல்கிறேன், அன்பாக்சிங் பண்ணதுனால எவ்வளோ பட்டாசு இருக்குது. இதே நீங்கள் சிவகாசியில் வாங்குங்க, இந்த வெடிலாம் வந்து அதிகமாக இருக்கும். நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த இடத்துல வாங்கணுன்றதை நீங்கள் டிசைட் பண்ணுங்கள். ஸோ பார்த்துருப்பீங்க. அதுக்கு முன்னாடி இந்த கிவ்அவே வந்து இந்த வீடியோ பப்ளிஷ் பண்ண 7 டேஸில் கிவ்அவேயோட வின்னர் யாருன்னு அனௌன்ஸ் பண்ணுவோம். அன்றைக்கே அனௌன்ஸ் பண்ணுவோம், 7th டேவே அனௌன்ஸ் பண்ணுவோமானா சொல்ல முடியாது. அன்றைக்கி நாங்கள் சூஸ் பண்ணுவோம். ஒரு 2 நாள் ஆகும் வீடியோ போகிறதுக்கு. ஸோ டேலி பண்ணிக்கோங்க எவ்வளோ வருதுன்ட்டு. மேபி ஒரு 9 டேஸில் வந்துடும். ஆனால் அந்த 7 டேஸ்க்குள்ளேயே கமெண்ட்ஸ் பண்ணி முடிச்சிருக்கணும். அதுக்கு மேலே கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு கிடைக்காது. பிகாஸ் யூ ஆர் ஆல்ரெடி வின்னர் செலக்ட் பண்ணியிருப்பாங்க, உங்களுக்கு அந்த கிவ்அவே முடிஞ்சிருக்கும். சரிங்களா? ஸோ பார்த்துங்க, இதில் இருக்கிற எல்லா வெடியுமே நான் கிவ்அவே கொடுக்க போகிறேன். இந்த மாதிரி கிவ்அவே வந்து நம்ம ஃபியூச்சரில் பண்ணுற நாட்டு வெடிக்கும் உங்களுக்கு கொடுப்பேங்க. நான் எல்லா நாட்டு வெடிக்கும் இந்த கிவ்அவே இருக்குது. உங்களுக்கு தான் எல்லா பட்டாசும். சரிங்களா? உங்களுக்கு இல்லாத பட்டாசு உலகத்தில் யாருக்குமே இருக்கக்கூடாதுன்றது என்னோட கோட்பாடு. கண்டிப்பாக இந்த கிவ்அவேல உங்களுக்கு சாட்டிஸ்ஃபை ஆன அளவுக்கு பட்டாசு நிறைய இருக்கும். சரிங்களா? பெரிய பட்டாசுலேருந்து சின்ன பட்டாசு முன்னாடியே ப்ராமிஸ் பண்ண மாதிரி உங்களுக்கு பெரிய பெரிய சர்ப்ரைஸோட பெரிய 2 கிலோ வெடி 1 கிலோ வெடி கூட நான் உங்களுக்கு வந்து தனியாக வேற ஒரு கடையிலேருந்து எடுத்து கூட உங்களுக்கு அனுப்பிவிடுவேன். அதுவும் பாருங்க. ஸோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா விஷாலினி ஃபயர் ஒர்க்ஸில் அவங்களோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ், ஃபோன் நம்பர்லாம் நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். இவ்வளோ பட்டாசு விஷாலினி வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்த காசுக்கு நல்லா கொடுத்துருக்காங்க. ரொம்பவே எனக்கு ஹாப்பியாக இருக்குது. இந்த மாதிரி வீடியோலாம் பார்க்கும்போது உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்குது. ஸோ தேங்க்ஸ் ஃபார் தட். கண்டிப்பாக அது பிடிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்குற வரைக்கும் பாய் ஃப்ரம் மை சைட். ஸோ பாய் மக்களே. போகிறதுக்கு முன்னாடி இன்னொன்று விஷயம், விஷாலினி ஃபயர் ஒர்க்ஸோட வாட்ஸ்அப் லிங்க் வந்து, அதாவது பிஸ்னஸ் லிங்க், இதில் கேட்டலாக் மாதிரிலாம் இருக்கும். எப்படி ஆர்டர் பண்ணுறது வந்து நம்ம ஸ்க்ரீன்லேயே இருக்கும். ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்கலாம். இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் போகிறோம். ப்ரைஸ் லிஸ்ட்டும் டிஸ்கிரிப்ஷனில் போகிறோம். ஃபோன் நம்பர் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குங்க. இன்க்ளூடிங் லொக்கேஷன் போகிறது தான் உண்மையிலேயே உங்களுக்கு நல்லது. இன்னும் கூட நிறைய பட்டாசு நீங்கள் சூஸ் பண்ணலாம். டெலிவரி சார்ஜ் மிச்சம் பண்ணலாம். நியர்பைலாக இருக்கணும், நீங்கள் டேரெக்டாக போயிடலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் வந்து உங்களுக்கு க்ளீனாக நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், டிஸ்பிளேல இருக்கும். பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சதை சீக்கிரம் ஆர்டர் பண்ணுங்கள். தீபாவளி அன்னைக்கு லாஸ்ட் வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க. லாஸ்ட் வரைக்கும் போனீங்கன்னா உங்களுக்கு பட்டாசு கிடைக்காது. மேபி தீபாவளி முடிஞ்சு கிடைக்கும். இது நாட்டு வெடியை பொறுத்த வரைக்கும் எல்லா நாளும் சப்ளை இருக்குங்க. சரிங்களா? நீங்கள் கிளவராக யோசிச்சு
இது வந்து நம்ம தீபாவளிக்குள்ள டெலிவரி ஆகுமான்னு பார்த்து நீங்க பண்ணணும். எனக்கு தெரிஞ்சு தீபாவளி 10 நாளுக்கு முன்னாடியே இதெல்லாம் முடிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அதுக்கு மேல போனீங்கன்னா இது வரத்துக்கு உங்களுக்கு டிலே ஆச்சுன்னா என்ன கேட்கக்கூடாது, சரிங்களா? அதே மாதிரி ஷாப்பிங் கேட்க முடியாது, ஏன்னா அவங்க டெலிவரி பண்ணா கூட உங்களுக்கு கொரியர் கம்பெனி கரெக்டாக டெலிவரி பண்ணணும்ல. அந்த மாதிரி ஒரு ஃபேக்டர்லாம் இருக்கு. பார்த்து சூதானமா உங்களுக்கு தேவையானதை ஆர்டர் பண்ணிங்க. ஸோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேற ஒரு வீடியோவில் பார்க்குறதையும் பாபா ஃப்ரம் மை சைட். ஸோ பாய்.